சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேரும் பண்ணிடுங்க. அண்ட் இந்த பியூட்டிஃபுல் எல்லோ அண்ட் நேவி ப்ளூ சாரிக்கு தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி காமிக்க போகிறேன். சாரி ஃபுல்லாக அந்த க்ரஷ் மெட்டீரியலில் எல்லோவில் சிந்தட்டிக்கில் ஆனது. அண்ட் அதுக்கு வந்து நேவி ப்ளூவில் பியூட்டிஃபுல் பார்டரும் அதில் வந்து ஜிக்ஸாக்ல கோல்டன் ஜரியில் ஒரு டிசைனும் கொடுத்துருக்கு. இது வந்து ப்ளவுஸ் நேவி ப்ளூவில் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அதுக்கு பைப்பிங் சாரியோட எல்லோ கலரில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு லவ்லி டிசைன் இதுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். எந்த அளவு ஈஸியாக இருக்க போகுது அதுன்னு பாருங்கள். அதுக்கு என்கிட்ட கொஞ்சம் இந்த பேர்ட்ஸ் உட்டனில் பண்ணது, அது உட்டனில் பண்ணி பெயிண்ட் பண்ணது, ரெடிமேட் ஹோல்ஸ் இருக்கும், ஸ்டிச்சும் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் மேட்சிங்காக சாரிக்கு செட் ஆகிற மாதிரி ஆரஞ்ச் அண்ட் எல்லோவில் பட்டன்ஸும் எடுத்திருக்கேன். பட்டன்ஸ் வந்தாலுமே அந்த ப்ளவுஸ் பயங்கர அழகாகிடும். அதை விட இந்த ரோப்பும் அந்த பேர்ட்ஸும் பண்ண போகிற பியூட்டியை பாருங்கள். நீங்கள் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க இந்த வீடியோவை. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவையும் பார்க்க முடியும். அண்ட் பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததும் நீங்கள் வீடியோ பார்க்கலாம். இப்போ நான் வந்து க்ளூ போட்டு அது மேலே இந்த ரோப்பை மட்டும் ஃபியூஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டும் ஃபியூஸ் பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் இந்த பேரட்ஸ் எல்லாம் அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி பார்க்குறேன். ஒன்று மேலே ஒன்று கீழே அந்த மாதிரி ஒன்று ஆர்டரில் ஒரே மாதிரியே வைக்க வேண்டாம். ஸோ ரேண்டம்னஸ் அந்த என்ட்ரோபிக்குன்னு ஒரு அழகு தான் இருக்குது. இப்போ வந்து க்ளூ போட்டு அந்த இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி க்ளூ போடணும்னு அவசியம் இல்லை, ஸ்டிச் பண்ணிடலாம். எனக்கு என்னென்னா நம்ம தைக்கும்போது பொசிஷன் மாறும். இப்போ வச்சு பார்த்து நமக்கு மனசுக்கு சொல்லுது இல்லையா, அழகாக இருக்குது, கரெக்டாக வச்சுருக்கோம் அப்படின்னு. அந்த ஃபிட்டிங் வந்து நம்ம அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ பொசிஷன் மாறாமல் இருக்கிறதுக்காக க்ளூ போட்டுக்கிறேன். கொஞ்சம் ட்ரை ஆனதும் பொறுமையாக உட்காந்து வாட்ச் சீரியல்ஸ் அண்ட் ஸ்டிச் தெம். இந்த ஸ்டிச் பண்ணுறது, கொஞ்சம் இந்த ஃப்ரெஞ்ச் நாட்ஸ், கொஞ்சம் டைம் எடுக்கிற வேலை எல்லாமே வந்து நீங்கள் அழகாக என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே பண்ணலாம். அது ஒரு வேலையாக பண்ணாமல். ஸோ பட்டன்ஸையும் அந்த ஆரஞ்ச் அண்ட் எல்லோவை அரேஞ்ச் பண்ணிவிட்டேன். அங்கங்கே லீவ்ஸு என்னென்ன கைக்கு தோணுதோ வரைங்களேன், அதெல்லாம் வந்து எதர் க்ரீன் த்ரெட் யூஸ் பண்ணியும் போடலாம். இதுக்கு எனக்கு க்ரீன் நல்லாவே மேட்ச் ஆகும். அண்ட் ஆரஞ்ச் அண்ட் எல்லோ யூஸ் பண்ணிங்கனாலும் ரொம்ப அழகாக இருக்கும் அந்த சாரியோட மேட்சிங்கில். நான் இப்போ வந்து க்ரீன் எடுத்தேன். அதுக்கப்புறம் பேரட்லலாம் க்ரீன் இருக்குது கொஞ்சம், அதுவே போதும்னு அப்புறம் ஆரஞ்சு யூஸ் பண்ணிக்கலான்னு தோணுச்சு. ஸோ இந்த மேங்கோ எல்லோவில் ஒரு கலர் எம்ப்ராய்டரி த்ரெட்டில் என்ன ஸ்டிச் உங்களுக்கு தெரியுதோ அதை வச்சு லீஃப் மாதிரி ஒன்று கவர் பண்ணிங்கன்னா போதும். கரெக்டாக எனக்கு இப்படி தான் தெரியணும், அப்படி தான் தெரியணும், இவ்வளோ பர்ஃபெக்ஷன் வேணும்லாம் இல்லை. அது எப்படி போட்டாலும் அழகாக தான் இருக்கும். அதை விட நம்மளே பண்ணுறோம், அதுக்கு கோடி கொடுத்தாலும் ஈடாகாது. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். ஸோ எப்படி இருக்கு பாருங்கள் ஃபினிஷ் லுக். அந்த பேரட்டும் அது உட்காந்துருக்கிறது அந்த ஒரு மரத்தோட பிரான்ச்சில் இருக்க மாதிரி இருக்குது. பிரான்ச்சை வந்து நம்மளே குயிக்காக வித் நோ டைம்ஸ் ஃபியூ மெட்டீரியல்ஸ் கையில் இருக்கிறத வச்சு ரெடி பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற மெட்டீரியல்ஸை வச்சு வெரி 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 லவ்லி, வெளியே போட்டிக்கில் கூட கிடைக்காத கலெக்ஷன் இதெல்லாம். இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்களே ரெடி பண்ண முடியும். நம்புறீங்களா? எஸ், நம்பலாம். ரோலி ஸ்டுடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்பலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ஐ எம் வெயிட்டிங். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஆல் மை வீடியோஸ். பை பாய்.